வந்திருக்கோம். அதே மாதிரி வாக்கிங் பண்ணும்போது ஆப்போசிட் ஆஃப் த ரோட்டில் வாக்கிங் பண்ணது நல்லது. அப்போ தான் முன்னால் வர வெஹிக்கிள்ஸ் வருதுன்னு தெரியும். அதே மாதிரி நம்ம லெஃப்ட் சைடு வாங்கினா பின்னால் என்ன வெஹிக்கிள்ஸ் வருதுன்னு தெரியாது. அப்புறம் ஒதுங்கிறது ரொம்ப கஷ்டம். என்னோட டிப்ஸ் என்னென்னா எப்போவுமே ஆப்போசிட் ஆஃப் த ரோட்டில் தான் நீங்கள் ரன் பண்ணணும். பேண்டமிக் பீரியட்னால குழந்தைங்களுக்கு ஒரு ரொட்டீன் லைஃப் வந்துட்டு ப்ராப்பராக கிடையாது. ஸோ அதை வந்து பூஸ்டப் பண்ணுறதுக்கான ஒரு நியூ மார்னிங் ரொட்டீன் தான் இது. அதில் நான் பண்ண சின்ன சின்ன அட்ராசிட்டிஸ் தான் நான் தான் கிளப்பேன். இதிலிருந்தே இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நாங்கள் என்ன ரொட்டீன் சொல்கிறோம். எஸ், மார்னிங் வாக்கிங் போகிற ரொட்டீன் தான் குழந்தைங்களுக்கு நான் டீச் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மார்ச் மந்த்து ஃபுல்லாக நாங்கள் வந்து வாக்கிங் போகிறதுக்கு ட்ரை பண்ணோம். 1 or 2 days அங்கங்கே விட்டோம். பட் ரெகுலராக போகிறதுக்கு இந்த மந்த்து நாங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுத்தோம். ஸோ இதில் வந்து குழந்தைங்களுக்கும் நிறைய யூசர்ஸ் இருக்குது, பெரியவங்களுக்கும் நிறைய யூசர்ஸ். ஸோ கன்ஃபார்மாக நானும் போனேன். ஸோ நிறைய அதாவது அன்றைக்கி ஃபுல் டே வந்து ஒரு எனர்ஜி, அப்புறம் நம்மளோட ஸ்விங்கிங் மூட் இது எல்லாமே சரியாயிடும். அண்டு கண்டிப்பாக அங்கே வாக்கிங் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் போய் வேணும்னே இந்த அட்ராசிட்டிஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். வாக்கிங்கில் என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாமா? பட் அதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, வெறும் வாக்கிங் மட்டும் கிடையாது. நான் மார்னிங் 4:30க்கு எழுந்துக்கிற ஒரு ஹேபிட்டை அந்த குழந்தைக்கு நான் இப்போ வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்கேன். மேபி இது வந்து அவனோட இன்ட்ரெஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். நான் வந்து புஷ் பண்ணலை, கம்பல் பண்ணலை, நான் எதுவுமே பண்ணலை. நான் வந்து அது வந்து ஒரு ஹேபிட்டை வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அவன் வந்து அது லைஃப் லாங் எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் நான் வந்து ப்ராசஸ் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ 4:30க்கு எழுந்த உடனே அவன் என்னெல்லாம் பண்ணுவான் அப்படிங்கிறது அந்த மார்ச் மந்தில் மட்டுமே அவனோட ஆக்டிவிட்டியாக இருக்கட்டும், அவனோட ஃபிட்னஸாக இருக்கட்டும், அவனோட மற்றவங்க கிட்ட பேசுகிறதுல இருக்கக்கூடிய கான்ஷியஸாக இருக்கட்டும், சில விஷயங்கள் மாறி இருக்குது. ஸோ அதை தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ நான் ஏன் ஷேர் பண்ணுறேன் அப்படின்றதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த வீடியோவை குட்டீஸ் நிறைய பேர் பார்க்குறீங்க, நீங்கள் என்னை பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஸோ அதனால் உங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கட்டும், அண்ட் பேரண்ட்ஸுக்கு வந்துட்டு ஒரு டிப்ஸாக கூட இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் 4:30க்கு எழுந்திக்கிறத வந்துட்டு இன்ட்ரடக்ஷன் கொடுக்கணும். அதை கொடுத்த பிறகு அதில் என்ன செய்யணும்னு, அதாவது குழந்தைங்களுக்கு எப்போ தூக்கம் வரும்னு பார்த்தீங்கன்னா, எழுந்துட்டு என்ன செய்யறதுனே ஒன்லி படிப்பு மட்டுமே கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு கண்டிப்பாக போர் தாங்க அடிக்கும். ஸோ நீங்கள் வந்து என்னெல்லாம் செய்யலாங்கிறத கொஞ்சம் ஒரு ஐடியா பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக அதை ப்ராப்பராக செஞ்சுருவாங்க. ஸோ குழந்தைக்கு நான் அதை தான் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஆக்சுவலி நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு 30 years ஆச்சு. வாக்கிங்க்கு போகணும், ஒரு மார்னிங் வந்து வாக்கிங்க்கு போகிறதுக்கு ஒரு தைரியமும் இல்லை, நம்மளும் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் வந்து என்னோடய செல்லெல்லாம் உடச்சிட்டு வெளியே வர்றதுக்கு வந்து பார்த்தேன்னா 30 years ஆச்சு. அது வந்து நடக்கக்கூடாது. குழந்தைங்களுக்கு அதெல்லாம் ஒரு டைம் ஆடா, நம்ம வாட்டுக்கு அடுத்தடுத்து போயிடலாம் அப்படின்னு தோணணும் அப்படின்னா இந்த டைம் தான் ப்ராப்பர் டைம். மார்னிங் வந்து அவங்கள எழுந்திக்கிறதுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுக்கறத விட அவங்களுக்கு வந்து நம்ம அது ஒரு ரொட்டீனாக எப்படி சாப்பிட்றதுக்கு ஒரு வேலை, ஒரு 3 times ஆனோன்னு தானாக பசிக்கிற மாதிரி அவங்களுக்கு அது ஒரு 4:30 ஆனாவே இந்தந்த வேலைலாம் இருக்குது அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டோன்னா கண்டிப்பாக அவங்க சூப்பராக பண்ணுவாங்க. இதை தாங்க நான் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் வந்து நாங்கள் 4:30க்கு எழுந்த உடனே ப்ரஷ் எல்லாம் பண்ணிவிட்டு கண்டிப்பாக நல்ல ஒரு லூக் வார்ம் வாட்டர் வந்துட்டு ட்ரிங்க் பண்ணுவோம். ஸோ ட்ரிங்க் பண்ணி முடித்த உடனே அந்த குழந்தைக்கு மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதுக்கு ஒரு ட்ரெயினரோ இல்லை நான் யோகா கிளாஸ்க்கு போகணுமோ அப்படிலாம் அவசியமே இல்லை. அந்த குழந்தை அப்படி உட்காந்து ஒரு 20 நிமிஷம் கண்ணை மூடி உட்காரணும் அப்படின்னு ஒரு கண்ட்ரோல் வந்துருச்சுனாவே அது எல்லாமே செய்யும். அதுக்கப்புறமா கொஞ்சம் வார்ம் அப் எக்ஸசைஸ் இருக்கும். அண்ட் அப்படியே ஸ்கின் கேர் ரொட்டீன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஸ்கின் கேர் ரொட்டீன் நல்லா பண்ணும்போது குழந்தைங்களும் அதை பழக ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு மூஞ்சியை வந்து கழுவணும், எப்படி கழுவணும், ப்ரஷ் எப்படி பண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்த பிறகு நம்ம வந்து நம்மளுடைய வேலையை ஆரம்பிச்சிடலாம். ஸோ மார்னிங் ஒரு வீட்டை விட்டு 5:30 5:15க்குலாம் கிளம்பிட்டிங்கன்னா அகெயின் நம்ம வந்து ஒரு 7 o'clock வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து நடக்கிறதுக்கு ப்ராக்டிஸ். இதுக்கு நிறைய ஃபிட் பேண்ட் இருக்குது, மொபைல் ஆப்ஸ் இருக்குது. ஸோ அதில் வந்து டார்கெட் பண்ணி இத்தனை ஸ்டெப்ஸ் நீ முடிக்கணுமா அப்படின்னு நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ஒரு டே
ஒரு சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ண மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப பூஸ்டப்பாக இருக்குது. குழந்தைங்க வந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் சும்மா வீட்டுக்குள்ளேயே இல்லாமல் அவங்க வெளியே வரும்போது நிறைய பூக்களாக இருக்கட்டும், அப்புறம் பேர்ட்ஸோட சவுண்ட்ஸு, வண்டி போகிறது, எத்தனை பேர் வாக்கிங் போகிறாங்க, சைக்கிளிங் போகிறாங்க, இது எல்லாமே அந்த குழந்தை காலையிலேயே பார்க்குது. ஸோ இந்த ரொட்டீன் மிதுஷன் செய்ய ஆரம்பிச்சிட்டான். ஸோ நீங்களும் செய்யுங்க. நீங்கள் செய்கிறீங்களா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் எனக்கு டிஸ்கஷன் பண்ணுங்கள். அண்ட் இன்னொரு புது வீடியோவில் அண்ட் ரொம்ப ரொம்ப ஃபேவரட் வீடியோவில் நான் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.